இன்னைக்கான மினி vlog என்னன்னு பார்க்கலாமா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சிக்கன்லாம் போட்டு சிக்கன் சேமியா பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன். நம்ம பாஸ்மதி ரைஸ் பிரியாணி எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட டேஸ்ட் கூட அதே மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் ஒகேஷன் டைம்லலாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட ஹஸ்பண்ட்க்கு இந்த சேமியா பிரியாணி ரொம்ப பிடிக்கும். 3 வேளை செஞ்சு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போலாம் செய்ய மாட்டேங்கிறேன்னா ஒரே கம்ப்ளைண்ட். அதோட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் ரெசிபி கேட்டாங்க. ஸோ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? 2 டீஸ்பூன் நெய் போட்டு 3 கப் சேமியாவை பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 வெங்காயம், கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா 2 தக்காளி, 2 டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இந்த தக்காளி நல்லா வேகட்டும். அதுக்குள்ள 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மசாலா கூடவே கட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை போட்டு லைட்டாக பரட்டி விட்டுட்டு எவ்வளோ சேமியா எடுத்துருக்கணும் அதே அளவுக்கு தண்ணி எடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மூடி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதும் முன்னாடி வறுத்து வச்சிருக்க சேமியாவை போட்டுக்கலாம். தண்ணியும் சேமியாவும் ஒரே அளவில் இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தா நெலுன்னு சேமியா பிரியாணி தயார். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷீரூஸ் டைனிங்கை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.